உங்க முட்டியில கரக்கரன்னு சத்தம் வந்துச்சுன்னா ஒருவேளை வயசாகிருச்சோ அப்படின்னு தோணும். வயசாகிருச்சுதான், ஆனா உங்களுக்கு இல்ல, முட்டிக்கு. எப்பயாச்சும் சத்தம் வந்தா பிரச்சனை இல்லை, ஆனா எப்பவுமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டே இருக்கு, ஆனா வலிலாம் இல்லை அப்படின்னா நான் சொல்ற எக்ஸசைஸ்லாம் ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், உட்காந்துட்டு செவுத்துல சாஞ்சிட்டு முட்டிக்கு அடியில இந்த மாதிரி பால் இல்லைன்னா பெட்ஷீட் ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முட்டியை கீழே ப்ரெஸ் பண்ணிட்டே குதிக்கால மேலே தூக்குங்க. இதே பொசிஷன்ல ஒரு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டு கீழே விடுங்க. இது மாதிரி 2 காலுக்கும் பண்ணுங்க. ரெண்டாவது எக்ஸசைஸ், குப்புற படுத்துட்டு உங்க டோஸை சப்போர்ட் பண்ணி முட்டியை மேலே இப்படி தூக்கி நல்லா லாக் பண்ணி ஒரு 5 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. மூணாவது எக்ஸசைஸ், ஸ்ட்ரெயிட்டாக படுத்துட்டு ஒரு காலா முட்டியை நல்லா லாக் பண்ணி மேலே தூக்குங்க. ஒரு 5 செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டு கீழே விடுங்க. அப்படியே நம்ம முடிச்சுக்கலாம். டாடா பாய்.